Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குடாப்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த குடாப்பை நேரில் பார்த்துருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். குடாப்புனா ஒரு சில பேர்த்துக்கு புரியாது. இந்த கிடைகளில் குட்டியெல்லாம் அடைக்கிறதுக்கு ஒரு கூடு மாதிரி இருக்கும்ல, ஆடு குட்டிலாம் அடைக்கிறதுக்கு, அந்த கூடு பேர் தான் குடாப்பு. கூடு பின்னுறதுக்கு பார்த்தா நம்ம வந்து பனைமட்டை தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு பனைமட்டையில் வந்து 2 ஓலை வந்து பிடிக்கலாம். ஒரு கூடு முழுசாக பின்னுறதுக்கு டோட்டலாக வந்து 50 ஓலைகள் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். ஓலை எப்படி பண்ணுறாங்கன்னு இதில் வந்து நீங்கள் பாருங்கள். இது மாதிரி ஓலை பண்ணிவிட்டு நமக்கு வந்து எத்தனை ஓலை தேவைப்படுமோ அந்த ஓலையில் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சிடணும். இந்த கூடு கட்டுறதுக்கு மோஸ்ட்லி வெளியே மட்டும்தான் கயர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உள்ளே வந்து எந்த கயர் யூஸ் பண்ண மாட்டாங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம பனை மட்டையில் வெட்டினோம்ல போல், அதில் வந்து பனை மட்டை வந்து வேஸ்ட்டாக தூக்கியில் தான் போடுவாங்க. அதில் வந்து நம்ம இந்த மாதிரி பனை மட்டையில் உரித்து நமக்கு தேவைப்படுறப்ப தண்ணியில் ஊற வச்சு நம்ம வந்து அது கயிறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு நம்ம கிடையில் வளர்க்குறனால நமக்கு வந்து தண்ணி வசதி வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால் நம்ம வந்து மழை பெஞ்ச தண்ணி இந்த மாதிரி வரப்புகள்லேயும் நம்ம இந்த மாதிரி மட்டையில் காய வச்சு ஊற வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு வந்து மோட்டரில் இந்த மாதிரி தொட்டிகளில் இருக்கும் தோப்பில், அந்த மாதிரி இடத்துல போய் நமக்கு தேவையான அளவு நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி பனை மட்டையிலேருந்து நார் வந்து ஊறினதுக்கு அடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து நாரை வந்து கிழிச்சு எடுத்துக்கணும். பெரிய மட்டையில் இருந்தால் அப்படியே பெரிய சைஸில், சிறுசாக இருந்தாலும் சின்ன சைஸில், அந்த மாதிரி நம்ம தேவையானது வந்து நம்ம நாரை வந்து கிழிச்சு வச்சுக்கணும். இப்போ நமக்கு தேவையான அளவு நார்கள்லாம் எடுத்து நம்ம வச்சிடணும், அவ்வளோதான். அடுத்து நம்ம வந்து கூடு பின்னுறதுக்கு வந்து ஒரு சின்ன குச்சி ஒன்று எடுத்து வச்சுக்கணும். ஒரு மூங்கில் குச்சியோ ஏதோ ஒரு குச்சி நம்ம எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த குச்சியை வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம அந்த குச்சியை வந்து அடிச்சிடணும். அடித்து முடிச்சுட்டு நீங்கள் அடித்த குச்சியில் ஒரு கயிறை வந்து எடுத்து கட்டிடணும். அந்த கயிறு எதுக்குன்னா நம்ம வந்து சுற்றி வந்து ரவுண்ட் போடணும். அந்த குடாப்பு வந்து நம்ம பின்னுறதுக்காக கம்பு உண்டணும், அதுக்காக வந்து நம்ம ரவுண்ட் போடணும். அதனால் வந்து நம்ம இப்போ அளக்குறோம். நமக்கு வந்து 4 அடி இப்போ கூடு தேவை. அதனால் 4 அடி இப்போ அளந்துட்டு அந்த கயிறு முனியில் அருவா கட்டிட்டு சுற்றி வந்து ரவுண்டு போடுவாங்க. அந்த சென்ட்ரலுக்கு குச்சி தான் நம்ம கூடோட வந்து சென்டரான பகுதி. இப்போ அதுலேருந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் ரவுண்டு போடுறோம். நம்ம ஆடுகள் வந்து கிடையில் வளர்க்குறனால நம்ம வந்து ஆடுகளை வந்து நம்ம வந்து ஒரு 9 மணி 9:30க்குள்ளே நம்ம வந்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு பற்றிட்டு போகணும். அதனால் நமக்கு வந்து டைம்லாம் இருக்காது. அதுமாதிரி ஈவினிங் வர்றது ஒரு 7, 8 ஆயிரும் டைம் வந்து மேய்ச்சலுக்கு பார்த்துட்டு வர. அதனால் கூடு பின்னுறதுக்கு டைம் இருக்காது. இந்த ஓலை வெட்டுறது, கூடு பின்னுறது, கம்பு வெட்டுறது எல்லாமே காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம அந்த ரவுண்டு வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கடுத்து இந்த டயக்ராமில் வர்ற மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி வந்து அங்கே வந்து கோடு நம்ம கிளிக்கணும். இப்போ நம்ம அந்த ப்ளஸ் மாதிரி வந்து கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு நம்ம அந்த டயக்ராமில் இருக்க பாயிண்ட் பார்த்தா அதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அடித்த அந்த குச்சி தான் அந்த டயக்ராமில் இருக்க வந்து பாயிண்ட்டு. ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கடுத்து அந்த நம்ம போட்டு முடிக்கிற அந்த இடத்துல இருந்து மொத்தம் 8 கோடு போட்டிருந்தோம், 4 கோடு போட்டிருந்தோம், 8 குழி. அந்த இப்போ பார்த்தா உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த கோட்டுக்கு நேராக நம்ம வந்து குழி பறிக்கணும் கம்பு ஊன்றதுக்காக. இப்போ உங்களுக்கு பார்த்தா கிளியராக தெரியும். 2 கோட்டுலேயும் அதே மாதிரி நம்ம வந்து 4 சைடும் குழி தோண்டிடணும். குழி வந்து சும்மா லேசாக கம்பு ஊன்றதுக்காக சும்மா லேசாக குழி போட்டுட்டு சுற்றி ஃபஸ்ட்டு இந்த 8 குழி வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அடுத்து வந்து சுற்றி அந்த இருக்கிற கேப்லாம் குழி போடணும். மொத்தம் வந்து நம்ம மொத்தம் ஓவரால் பார்த்தா
21 இல்லை 22 குழி சுற்றி வந்து அந்த அந்த நம்ம போட்ட சர்க்கிள்லே ரவுண்ட்லேயே போடணும். மொத்தம் ஒரு 21 குழி போட்டுடணும். அடுத்து நம்ம பார்த்தா நம்ம போட்டிருக்க குழியில் வந்து நம்ம வந்து கம்பு வந்து ஊண்டணும். கம்பு வந்து நம்ம கீழே வந்து கொஞ்சம் சீச்சிடணும், கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க மாதிரி அந்த குழியில் நம்ம வைக்கிறதுக்காக. நம்ம வந்து மூங்கில், மஞ்சனத்தி இது ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ரெடி பண்ணியிருக்க கம்பை எடுத்து இந்த மாதிரி எல்லா குழியிலும் நம்ம சொருகிடணும். அதே மாதிரி கம்பு வந்து நீங்கள் சும்மா லைட்டாக வச்சிடக்கூடாது. கம்பு வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கீழே நல்லா அழுத்தி வைக்கணும். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், கம்பு வந்து கீழே நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த கூடு நம்ம ஃபுல்லாக பண்ணையில் கம்பு வந்து நம்மளுக்கு பிடுங்காமல் இருக்கும். எல்லா கம்பும் நம்ம ஊண்டிடணும். ஊடினதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு கூடு கட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டோட்டலாக 50 கம்பு வந்து தேவைப்படும். இப்போ நம்ம 21 கம்பு மேலே ஊண்டிட்டோம்னா கீழே இருக்குது நம்ம வந்து கீழே வந்து மீதி கம்பெல்லாம் போட்டு ஒரு கம்புக்கு ஒரு கம்பு மாற்றி மாற்றி நம்ம வந்து பின்னணும். அது எப்படி பின்னுறாங்கன்னு இப்போ பாருங்கள். ஒரு கம்புக்கு ஒரு கம்பு மாற்றி மாற்றி, ஒரு கம்பு உள்ளே ஒரு கம்பு வெளியே, அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பின்னணும். இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். நான் அந்த வீடியோ எடுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். அதனால் இது வந்து என்னால் ஒரே பாட்டில் போட முடியாது. கொஞ்சம் 2-3 பாட்டாக தான் என்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக போட முடியும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த கம்பு வந்து எப்படி மாற்றி மாற்றி பின்னுறாங்கன்னு. அதை எப்படி பின்னுறாங்கன்னு இப்போ பாருங்கள். இப்போ நம்ம பின்னுற கூடில் வந்து இளங்குட்டினா ஒரு 20லேருந்து 30 குட்டிக்குள்ளே வரைக்கும் அடைக்கலாம். இதே கொஞ்சம் பெரிய கொலைக்கடிக்கிற மாதிரி பெரிய குட்டினா ஒரு 15லேருந்து 20 குட்டி வரைக்கும் இந்த கூடுகள் வந்து நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கீழே ஃபுல்லாக எல்லாமே கம்புகளை பின்னி முடிச்சதுக்கடுத்து நம்ம வந்து இதை கட்டுக்கம்பி வச்சு அந்த கீழே இருக்க கம்புகளை ஃபுல்லாக கட்டணும். அதுக்கு நம்ம வந்து கட்டுக்கம்பியில் வந்து நம்ம தேவையான அளவில் வந்து வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு கட்டுக்கம்பியை எடுத்து 2 கம்புக்கு இடையில கட்டணும். இது மாதிரி கட்டுக்கம்பி எடுத்து நம்ம பின்ன அந்த சைடு எல்லா கம்புகளுக்கும் நம்ம இந்த மாதிரி கீழேருந்து கட்டிக்கிட்டே வரணும். சுற்றி எல்லா பக்கமும் கட்டிடணும். நிறைய பேர் வீடுகளில் பண்ணைகளில் ஆடு வளர்ப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி தனியாக குட்டி அடைக்கிறதுக்கெலாம் தனியாக ஷெட்டு போட்டுக்கிட்டு அதனால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கூடு வேணும்னா நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் தரோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்க வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் 100 நாளைக்கு கூட்டிட்டு வேணாம். அந்த ரொம்ப கம்பி நீட்டி இருக்கு ஒரு அதை மட்டும் போடுங்க. இந்த இது மாதிரி தான் இப்போ அந்த கட்டுக்கம்பி கீழே கொடுத்து இந்த மாதிரி 2 சுற்று சுற்றி நம்ம வச்சிடணும். அதுக்கடுத்து நம்ம அந்த கம்பிகளை வச்சு அந்த கட்டுக்கம்பி வந்து இந்த மாதிரி இருக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கையில் டைட் ஆகிடும். கம்பு வந்து எல்லா கம்பும் ஜாயிண்டாக வந்துடும். இது மாதிரி கட்டின எல்லா கம்பிகளையும் இந்த மாதிரி நம்ம இறுக்கிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி கம்பி வச்சு நம்ம இழுத்து டைட்டாக இறுக்கிக்கிட்டே வரணும். எல்லா பக்கம் நம்ம கட்டின கட்டுக்கம்பியை இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணதுக்கடுத்து ஓவரால் வியூ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக இருக்கும்ட்டு நான் வந்து அடுத்து வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து இதோட கண்டினியூஸாக போடுறேன். லாஸ்ட்டில் ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து கம்புகளை ஃபுல்லாக வளையணும்.